தமிழ் ட்ரெண்டிங். ஹலோ, இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ்ல இருந்து கால் பண்றோம். உங்க அக்கௌண்ட் கேமிங் பிளாட்ஃபார்ம்ல இருந்து மாத்தி 2.5 கோடி ரூபாய் ட்ரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு. கொஞ்சம் என்ன செக் பண்ணி சொல்லுங்க. சாரி சார், ராங் இன்ஃபர்மேஷன். என் அக்கௌண்ட்ல 200 ரூபா தான் இருக்கு. என்னது, அக்கௌண்ட்ல 200 ரூபா இருக்கா? ஹலோ மச்சான், கீர்த்தி இஸ்மாயில் பேசுறேன்டா. வண்டி பெட்ரோல் இல்லாம நடு ரோட்ல நின்றுச்சுடா. அந்த 200 ரூபால 100 ரூபா மட்டும் ஜிபே பண்ண பெட்ரோல் போட்டுக்கிறேன்.